வெனிலா டிப் டோனட் செக் அவுட் பண்ணலாம். இது வந்து ஒரு ரெகுலர் டோனட் தான். எல்லா கடையிலும் இதே மாதிரி ஒரு டோனட் பார்த்துருப்பீங்க. இது ஒரு வெனிலா டோனட், வெனிலா டிப் பண்ணிருக்காங்க, ஃப்ராஸ்டிங், அதுக்கு மேல வந்து ஸ்ப்ரிங்கிள்ஸ் போட்டிருக்காங்க. வாங்க ட்ரை பண்ணலாம். வெனிலா டிப் டோனட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லா கடையிலையும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு டோனட் ரொம்ப பிளெயினாக இருக்குது, போரிங்காக. டோனட் அவ்வளோ சாஃப்டாக இல்லை, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. ஃப்ராஸ்டிங் கூட ஃபுல்லாக போடல ஒழுங்கா, ஸ்ப்ரிங்கிள்ஸ் தான் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ஃப்ராஸ்டிங் அங்கெங்கேயும் கொஞ்சம் வெளியே வந்திருக்கு போல. 5 or 10 டிப் பண்ணலாம்.